இதுவரைக்கும் எஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கிறவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அப்லோடு பண்ணக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கணும் அப்படின்னா அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்துட்டு தமிழக கால்நடை பராமரிப்புத்துறையில் அரசு வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். Organization name Tamil Nadu Animal Husbandry Department. Employment category Tamil Nadu Government Jobs. Total number of vacancies 59. Name of the post and number of vacancies. Animal Husbandry Assistant 59. Educational qualification. So minimum 10th pass பண்ணிருக்கணும். Maximum degree. So eligible friends. Age limit. Minimum 18 years to 35 years. BC backward class Muslim backward class 18 to 32 years. SC/ST candidate 5 year relaxation. OBC candidate 3 year relaxation. Selection procedure merit list interview. Two type of selection procedure. ஸோ அதாவது உங்கள் 10th மார்க் வைஸ் வச்சு மெரிட்டில் எடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளஸ் இன்டர்வியூ. ஸோ இதுக்கு எந்த ஒரு எக்ஸாமில் டைரக்ட் இன்டர்வியூ மட்டும்தான். ஹவு டு அப்ளை, நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் பார்த்தீங்கன்னா www.salem.tn.nic.in இந்த வெப்சைட்டில் போயிட்டு நோட்டிஃபிகேஷன் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் போய் அப்ளிகேஷன் நீங்கள் ரீட் பண்ணி டவுன்லோட் பண்ணிவிட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து, ஸோ அது கூட உங்கள் அகாடமிக் குவாலிஃபிகேஷன், டிகிரி சர்டிஃபிகேட், ஸோ மார்க் ஷீட் இதெல்லாம் கொஞ்சம் அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். சென்ட் பண்ணக்கூடிய அட்ரஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண்டல இணை இயக்குனர் கால்நடை பராமரிப்புத்துறை கால்நடை பன்முக மருத்துவமனை வளாகம், ஃபர்ஸ்ட் ரோட், சேலம் 636001. ஸோ நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் 13/2/2018. ஸோ அன்று மாலை 5:45 மணிக்குள் நீங்கள் அனுப்பணும். உங்கள் மேலே வந்து குற்ற வழக்குகள் நீதிமன்றத்தால் குற்றம் சாட்டப்பட்டவர் மற்றும் அரசியல் பங்கேற்று அதற்கான தண்டனை பெற்றவர் மனு நிராகரிக்கப்படும். ஸோ உங்கள் மேலே ஏதாவது கேஸ் இருக்கக்கூடாது, நீங்கள் பொலிட்டிக்ஸில் வந்து கலந்துருக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ப்ளஸ் அது கூட உங்களுக்கு 5 ரூபாய் ஸ்டாம்ப் ஒட்டி நீங்கள் சென்ட் பண்ணணும். நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேலம் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கணும். ஸோ அதர் டிஸ்ட்ரிக்ட்க்கு அப்ளை பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ விண்ணப்பதாரர்கள் சேலம் மாவட்டத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும். நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணும்போது எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக அப்ளிகேஷன் கவருக்கு முன்னாடி வந்து மென்ஷன் பண்ணணும். ஸோ அப்படி மென்ஷன் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ஷன் பண்ணிடுவாங்க. ஸோ ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் போய் பாருங்கள், ப்ளஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் 1/2/2018, லாஸ்ட் டேட் 13/2/2018. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.